உலகின் மிக விசித்திரமான பறவைகளில் ஒன்று டிப்பர் பறவை. மீனைப் போல நீருக்குள் மூழ்கி உணவு தேடும் அபூர்வ திறன் கொண்டது. வேகமாக ஓடும் சுத்தமான மலையாறுகளே இதன் வாழ்விடம். அடர்த்தியான இறகுகள் மற்றும் வலுவான கால்கள் இதை நீரின் ஓட்டத்துக்கு எதிராக நடக்க உதவுகின்றன. சிறிய மீன்கள், நீர்ப்புழுக்கள், பூச்சி ஆகியவை இதன் முக்கிய உணவுகள். நீரின் அடியில் கற்களுக்கிடையில் மறைந்துள்ள உணவுகளை மிக நுட்பமாக கண்டுபிடிக்கும். ஆற்றங்கரைகளில் கூடு கட்டும் டிப்பர் பறவை ஆண் பெண் இருவரும் சேர்ந்து குட்டிகளை பாதுகாக்கும். சுத்தமான நீரில் மட்டுமே வாழும் காரணத்தால் இது நீரின் தூய்மையை காட்டும் உயிரியல் குறியீடாக கருதப்படுகிறது. நீருக்குள் நடக்கும் இந்த சிறிய பறவை இயற்கையின் அற்புதமான புத்திசாலித்தனத்தை நமக்கு உணர்த்தும் ஒரு உயிர் அதிசயமாக திகழ்கிறது. இவை உலகின் பல நாடுகளில் காணப்படுகின்றது.